இந்த கிரைண்டர் என்ன விலங்க அப்படின்னு, உனக்கு கிரைண்டர் இல்லை, நீ கிளம்பலாம். என்ன கிரைண்டர் காசு கொடுத்தானே கேட்டேன்னு மறுநாள் மீஸ் வயசுலாம் எடுத்துட்டு வல்கடின்னு வந்து, சார் இந்த கிரைண்டர் என்ன விலை, உனக்கு கிரைண்டர் இல்லை, இனி வந்தில பல்ல ஊற்றி போய் ராஸ்கலம் போயிட்டேன். மூணாவது நாள் எல்லாம் போட்டு தொப்பி போட்டு ஆளே மாறி, சார் இந்த கிரைண்டர் என்ன, உனக்கு கிரைண்டர் இல்லைடா, நீ இதுக்கு மேலே கட்டினா வேற மாதிரி ஆகும்டா. காசு எடுத்து வச்சேன், காசு பிடிங்க, எனக்கு நீங்கள் கிரைண்டர் கூட தர வேணாம். ஏன் எனக்கு இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு. இது வந்து மிக்சி.